வணக்கம். FireLine நியூஸ் முதன்மை செய்திகள் வாசிப்பது பத்மபிரியா. திருவண்ணாமலையில் உள்ள புகழ்பெற்ற அருணாச்சலேஸ்வரர் கோயில் மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றும் வைபவம் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்றது. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்கும் அண்ணாமலையார் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா கடந்த மாதம் 24ஆம் தேதி கொடி ஏற்றத்துடன் தொடங்கி வெகு சிறப்பாக நடைபெற்று வந்தது. விழாவின் உச்ச நிகழ்ச்சியாக 2668 அடி உயர மலையில் மகாதீபம் ஏற்றப்பட்டது. அப்போது பக்தர்கள் அரோகரா முழக்கமிட்டு மகாதீபத்தை பரவசத்துடன் பார்த்தனர். மகாதீபத்தை தரிசிக்க தமிழ்நாட்டிலிருந்து மட்டுமின்றி பிற மாநிலங்களில் இருந்தும் லட்சக்கணக்கானவர்கள் திருவண்ணாமலையில் திரண்டிருந்தனர். 2026 தேர்தலில் திமுக கூட்டணியில் 40 தொகுதிகள் கேட்க காங்கிரஸ் திட்டமிட்டுள்ளதாக வெளியாகி இருக்கும் தகவல் திமுக தலைமைக்கு அதிருப்தியை ஏற்படுத்தி உள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த முறை 25 தொகுதிகளில் போட்டியிட்ட காங்கிரஸ் இந்த முறை 40 தொகுதிகளை கேட்க திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் பரவி வருகின்றன. 2021 தேர்தலில் 173 தொகுதிகளில் களம் கண்ட திமுக இம்முறை அதிக இடங்களில் போட்டியிட விரும்புவதாக அக்கட்சியின் நிர்வாகிகள் சிலர் கூறுகின்றனர். காங்கிரஸ் கட்சியே இவ்வளவு தொகுதிகள் கேட்டால் மற்ற கட்சிகள் எல்லாம் எத்தனை தொகுதிகள் கேட்பார்களோ என திமுக யோசித்து வருகிறது. கர்நாடக துணை முதலமைச்சர் D.K சிவகுமார் திடீரென டெல்லிக்கு புறப்பட்டு சென்றிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. ஒரு திருமணத்தில் கலந்து கொள்ளவும் ஒரு கட்சி நிகழ்வை திட்டமிடவும் தான் செல்வதாக சிவகுமார் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். இதற்கு அரசியல் முக்கியத்துவம் இல்லை என்றும் அவர் கூறினார். இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள முதலமைச்சர் சித்தராமையா கட்சி அழைத்தால் மட்டுமே செல்வேன் என்று கூறியுள்ளார். முதலமைச்சர் பதவி விவகாரம் தீர்க்கப்பட்டு விட்டதாக அண்மையில் D.K சிவகுமார் கூறியிருந்த நிலையில் அவரது டெல்லி பயணம் அரசியல் வட்டாரத்தில் பேசு பொருளாகி உள்ளது. அடையாளா சிறையில் தன்னை கொல்ல சதி நடப்பதாக பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் குற்றம் சாட்டியுள்ளார். ஊழல் வழக்கில் தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள இம்ரான் கானை அவரது சகோதரிகளில் ஒருவரான உஸ்மா நேற்று சந்தித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த உஸ்மா, சிறையில் இம்ரான் நலமாக உள்ளார், ஆனால் அவருக்கு மன ரீதியாக துன்புறுத்தல் அளிக்கப்படுகிறது என்று குற்றம் சாட்டினார். பின்னர் இது தொடர்பாக இம்ரான் வெளியிட்ட ஒரு அறிக்கையில், பாகிஸ்தான் ராணுவத்திற்கு என்னை கொலை செய்வதுதான் பாக்கி, மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒரு கைதியை போன்ற சூழ்நிலையில்தான் சிறையில் உள்ளேன் என்று குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவில் வீசி வரும் கடும் பனி புயலால் சுமார் 5.5 கோடி பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அந்நாட்டில் நவம்பர் முதல் மார்ச் வரை குளிர்காலமாகும். இந்த நிலையில் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 2 பனி புயல்கள் தாக்கியதால் மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர். தற்போது 3ஆவதாக உருவாகி இருக்கும் பனி புயல் அந்நாட்டு மக்களை வாட்டி வதைத்து வருகிறது. இது அதிதீவிர பனி புயலாக மாறியிருப்பதால் மக்களின் அன்றாட வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. பல இடங்களில் 1 அடி உயரத்திற்கு பனி உறைந்து கிடக்கின்றது. வீடுகள் எல்லாம் வெண்பட்டு தரித்தது போல் காட்சி அளிக்கின்றன. வீடுகளின் வெளியே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள கார்கள் பனியால் மூடப்பட்டுள்ளன. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.